ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். மகேஸ்வரன் பேசுகிறேங்க. 6 பேக் 60 டேஸ் சேலஞ்சில் இன்னைக்கு 6வது நாள். நல்லா ஃபாஸ்ட் வாக்கிங், ஃபாஸ்ட் ரன்னிங். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுட்டிங் ஆயிடுச்சு. ரன்னிங் பண்ணும்போது நல்லா ஸ்பீடாக ரன்னிங் பண்ணுங்க. 1 கிலோமீட்டர் ஓடுறதும் ஒன்று தான், 100 மீட்டர் ஓடுறது ஒன்று தான். அது மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாக ரன்னிங் பண்ணுங்க. அடுத்தது வார்ம் அப் பண்ணிவிட்டு, வார்ம் அப் முடிஞ்ச பின்னாடி நல்லா வார்ம் அப் பண்ணுங்க. மெயினாக வார்ம் அப் பண்ணும்போது மசில் லூஸ் ஆகும். நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நல்லா வார்ம் அப் பண்ணுங்க. வார்ம் அப் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வார்ம் அப் பண்ணுங்க. 3 செட்டு வார்ம் அப் போடுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இந்த வயிறு டைட் ஆகிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நல்ல டெவலப்மெண்ட் இருக்குங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சந்தேகம்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க. வணக்கம்.